வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடியது ஆஸ்மா என்று சொல்லக்கூடிய நோயை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இது பெரும்பாலும் நோய் என்பதில் சாதாரண நோய் தான் அப்படின்னு எல்லாரும் சொல்லக்கூடியது. ஆனால் வந்தவர்களுக்கு தான் தெரியும் இதை விட பெரிய நோய் இல்லை அப்படின்றது போல் ஒவ்வொருத்தருக்கும் தோன்றும். அப்படிப்பட்ட அந்த ஆஸ்மாவை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. ஆல் என்கின்ற பொத்தானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். சரி, நாங்கள் நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆஸ்மா அப்படி என்கின்ற போது ஆஸ்மானா என்ன பார்த்தீங்கன்னாக்க, மூச்சுக்குழலில், அதாவது நம்ம கழுத்து பகுதி, தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குழாய், உணவு குழாய், மூச்சுக்குழாய் என்று இரண்டு இருக்கிறது. இந்த மூச்சுக்குழாயில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான். அந்த இடத்துல நரம்புகள் சுருக்கப்பட்டோ அல்லது அந்த இடத்துல வீக்கம் ஏற்பட்டோ அந்த மூச்சு விடுதலில் ஏற்படுகின்ற அந்த சிரமத்தின் காரணமாகத்தான் இந்த ஆஸ்மா என்கின்ற நிலைப்பாடு ஏற்படுகிறது. இப்போ இந்த ஆஸ்மா என்கின்ற போது எப்படியெல்லாம் தோன்றும், யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த புகைப்பிடிப்பவர்களுக்கு அல்லது புகைப்பிடிப்பவர்கள் அருகில் இருந்து அந்த புகை சுவாசிப்பவர்களுக்கு, டஸ்ட் அலர்ஜியாக, டஸ்ட்டு அதிகமான டஸ்ட் இருக்கக்கூடிய இடத்துல அவங்க போகக்கூடியது, அல்லது பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்கு இந்த மாதிரியான இடங்களில் வேலை பார்ப்பவர்களுக்கு, இந்த மாதிரியான இடங்களில் வேலை பார்ப்பவர்களுக்கு, அதிக பொல்யூஷன் இருக்கக்கூடிய பகுதியில் வசிக்கக்கூடியவர்களுக்கு அல்லது அந்த பகுதியில் வேலை பார்ப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஆஸ்மா என்பது உருவாகும். ஏன்னா அந்த மூச்சுக்குழாயில் அழுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனை தான் இது. இதற்கு அவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தெரியும், நமக்கு இந்த காரணத்தினால தான் ஆஸ்மா வந்திருக்கு அப்படி என்பது அவர்களுக்கு தெரிந்தால் உடனடியாக அந்த வேலையிலிருந்து இல்லை அந்த சூழலிலிருந்து அவங்க மாற்றிக்கொண்டால் எளிமையாக தீர்வுகளை கொண்டு வர முடியும். மற்ற அனைத்து மருத்துவங்களையும் இதை தற்காலிகமாக நிறுத்திக்கொள் வைப்பதற்கு அல்லது தற்காலிகமாக ஒரு சொல்யூஷன் கொடுப்பதற்கு தான் மருந்து இருக்கிறது. ஆனால் அக்குபஞ்சர் முறையில் பார்த்திங்கன்னா நிரந்தரமான தீர்வை நம்ம கொடுப்பதற்கான வழிமுறைகள் இருக்கிறது. அதற்கான அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்கிறது. ஏனென்றால் நம்மளுடைய உடலை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருத்துவர் தான் உடலை மருத்துவர். நீங்களும் மருத்துவராகலாம் என்கின்ற உயரிய நோக்கில் தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் வாங்க நம்ம நேரடியாக அக்குபஞ்சர் எந்தெந்த இடங்கள் அப்படி என்பதை பார்க்கலாம். அங்கே புள்ளியை பார்க்கலாம். இப்போ முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது லங்ஸை நம்ம என்னென்னாக்கா தூய்மைப்படுத்தும். இப்போ லங்ஸை தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு பார்த்திங்கனாக்க அதற்கான சக்தி ஓட்ட பாதையை நம்ம சரி பண்ணணும். இப்போ அதற்கான சக்தி ஓட்ட பாதை எங்கே இருக்குன்னாக்கா நம்மளுடைய உடலில் 2 புறங்கள்லையுமே இருக்குது. முதலாவதாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய புள்ளி அப்படின்னு பார்த்திங்கனாக்க LU7 என்று சொல்லக்கூடிய பாயிண்ட். அது எப்படி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்படி கையை வச்சிங்கனாக்க நல்லா பார்த்தாங்க, இப்படி ஒன்றோட ஒன்று இப்படி இணைக்கும் போது இப்படி வச்சிங்கன்னா இந்த இடம், அதாவது இப்படி வைக்கும் போது நேராக வச்சுங்க. இப்படி வளைச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, இப்படி வளைக்க இதெல்லாம் கூடாது, நேராக இப்படி வச்சுங்க. இப்படி வச்சிங்கன்னா இந்த இடம் தான் LU7 என்று சொல்லக்கூடிய புள்ளி. இந்த இடத்த நல்லா அழுத்தம் கொடுங்க. ஒரு 25 டைம்ஸ் அல்லது 21 டைம்ஸ் நீங்கள் என்ன செய்வீங்கன்னா அழுத்தம் கொடுங்க. அல்லது 21 டைம்ஸ் கிளாக் வைஸ் நீங்கள் என்ன செய்வீங்கன்னாக்கா நீங்கள் ரொட்டேட் பண்ணுங்கள். அதுக்கடுத்தது LU5 என்று சொல்லக்கூடிய புள்ளி. அது எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இந்த கையை மூட்டு இருக்கு இல்லையா, அந்த வளைக்கிறோம் இல்லையா, வளைகிற அந்த எல்பேண்டில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நேராக அதனுடைய புள்ளி இந்த இடத்துல தசை திரட்சி ஒன்று இருக்கும் பாருங்க. இது தசை திரட்சிக்கு இந்த சைடில் இருக்குது. இந்த இடம் தான் LU5 என்று சொல்லக்கூடிய புள்ளி. அந்த இடத்துல லைட்டாக வைக்கும் போது உங்களுக்கு லைட்டாக வலிகள் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அழுத்தம் கொடுத்தீங்கன்னாக்கா போதும். நல்லா ஒரு 25 டைம்ஸ் நல்லா அழுத்தம் கொடுக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க இருக்கக்கூடிய புள்ளி பார்த்தீங்கன்னா LU1 என்று சொல்லக்கூடிய புள்ளி. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கம்மக்கட்டு இருக்கு இல்லையா, இந்த கம்மக்கட்டில் இருந்து இந்த முடிகிற இடத்துலேருந்து இந்த இடம் நேராக ஸ்ட்ரைட்டாக இங்கேருந்து 4 விரல் இப்படி வைங்க. இந்த நேர் கோடு இருக்கு இல்லையா, இதுலேருந்து 4 விரல் வச்சிங்கன்னா இந்த பகுதி, இந்த கம்மக்கட்டிலேருந்து இந்த சைடில் இங்கே தான் ஆரம்பிக்குது. இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துல வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பெயின் இருக்கும், நல்ல பெயின் இருக்கும். நல்லா யார் வச்சாலும் சரி இந்த இடத்துல பெயின் இருக்கும். நீங்கள் தொட்டால் கூட எல்லா இடத்துலையும் தொட்டுவாங்க, ஆனால் அந்த இடம் வைக்கும் போது மட்டும் ஒரு பெயின் இருக்கும். சரிங்களா? அப்போ 2 சைட்லேயுமே இந்த கம்மக்கட்டுக்கு நேராக இந்த சைடில் இங்கே இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நல்லா ரொட்டேட் பண்ணிங்க. உங்களுக்கு முடியலையா அப்படின்னாக்கா, தெரியல அப்படின்னாக்கா இப்படி நல்லா மசாஜ் பண்ணி விட்டுங்க 2 சைட்லேயுமே. சரிங்களா? முதல்ல எது
LU7, அதுக்கடுத்தது LU5, அதுக்கடுத்தது LU1 அப்படிங்கிற இந்த பகுதி 2 பக்கத்துலையும் இருக்குது. நல்லா மசாஜ் பண்ணி விட்டுருங்க. இதை முதல்ல வந்து நுரையீரலை வந்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்தது அதற்கு சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம காலில், அதாவது நம்மளுடைய தலையில் பார்த்தீங்கன்னா ஹால் பிளாடர் என்று சொல்லக்கூடிய 14வது புள்ளி அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கண் இருக்கு இல்லையா, கண்ணோடைய சென்டர்லேருந்து இந்த இடம் ஒரு அதாவது இப்படி இந்த முதல் ரேகை இருக்கு இல்லையா, இந்த ரேகையில் இப்படி வைங்க. இப்படி வச்சுட்டிங்கன்னா சென்டர் பாயிண்ட் 2 சைட்லேயுமே இருக்குது இந்த இடம். இன்னொரு பெண்ட் இருக்கும், பெண்டுக்கு நேராக இப்படி வைங்க. இப்படி வச்சிங்கனாக்கா இந்த இடம், இந்த இடத்த நல்லா என்ன செய்யணும்னா நல்லா ஆக்டிவேட் பண்ணிவிடுங்க. அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த பித்தம் அதெல்லாம் வந்து என்ன செய்யணுனாக்கா சீராக்கும். அங்கே இருக்கக்கூடிய பித்தத்தினால அந்த கழிவுகளை எல்லாம் வந்து வெளியேற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க இருக்கக்கூடிய புள்ளி SP6 என்று சொல்லக்கூடியது, அதாவது ஸ்ப்ளீன் அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு புள்ளியாகவும் நம்மளுடைய உடலில் வந்து புதிய செல்களை உற்பத்தி செய்யக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய புள்ளி தான் SP6 அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது மண்ணீரலுக்கான 6வது புள்ளி. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நம்மளுடைய காலில் இந்த முட்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த முட்டியிலிருந்து 4 விரல் இப்படி வச்சிங்கன்னா இந்த டிபியா எலும்புடைய இந்த இடம் இந்த சைடில் நல்லா அழுத்தி கொடுக்கணும். நல்லா இந்த சைடில் அழுத்தி கொடுங்க. சரிங்களா, இந்த இடத்த அழுத்தி கொடுங்க. ஒரு 21 டைம்ஸ் நல்லா அழுத்தி கொடுங்க. அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க இருக்கக்கூடிய புள்ளி காலிலே தான். இந்த முட்டி இருக்கு இல்லையா, முட்டியிலேருந்து இப்படி வச்சிங்கனாக்கா இங்கே ஒரு பள்ளம், அதுலேருந்து இங்கிட்டு ஒரு விரல் இந்த இடம், இந்த பள்ளம் சரிங்களா. இந்த பள்ளத்தில் நீங்கள் என்ன செய்யணாக்கா காலில் இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும். இது K3 என்று சொல்லக்கூடிய புள்ளி. இந்த புள்ளியை நீங்கள் அழுத்தம் கொடுத்து வருகின்ற போது உங்களுக்கு நல்லா என்ன ஆகுனாக்கா அந்த நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கிறதுனால என்னன்னாக்கா அதை வந்து கிட்னி வழியாக நமக்கு வந்து வெளியே அந்த யூரின் வழியாக வெளியே அந்த ஆஸ்மா தொடர்பான பிரச்சனைகள்லாம் வந்து நீர் சம்மந்தப்பட்டதாக இருக்கிறதுனால அதை வந்து யூரின் வழியாக வருவதற்கான ஒரு வேலையை அது செய்து விடுகிறது. ஆக இந்த புள்ளிகளை எல்லாம் நீங்கள் அழுத்தம் கொடுத்து வருகின்ற போது உங்களுக்கு நிரந்தரமாக இந்த ஆஸ்மா என்கின்ற பிரச்சனை குணமாகும். நன்றி. வேறொரு பதிவில் பார்க்கலாம்.